அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நூர்னிசா கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மைக்ரோ ஓவன் அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மைக்ரோ ஓவன் அன்பாக்சிங் பண்ணிட்டோங்க. பாக்ஸ்லேருந்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம மைக்ரோ ஓவன் எல்ஜி பிராண்டு தாங்க வாங்கியிருந்தோம். 28 லிட்டர். பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பேக்கிங் பேன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம பிளேட்லாம் செட் பண்ணிட்டோங்க. கிளாஸ் பிளேட்லாம். இது வந்து நம்ம பேக்கிங் ஐட்டம்லாம் செஞ்சுக்கலாங்க. இது வந்து நம்ம கிரில் சிக்கன்லாம் செய்வோம்லங்க, அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. நம்ம கிரில் சிக்கனை செஞ்சுட்டு நம்ம இதில் தாங்க எடுக்க முடியும். இது அதுக்காக கொடுத்துருக்காங்க, எடுக்கிறதுக்காக. அடுத்து நமக்கு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ரெசிபீஸ்லாம் செய்யும்போது இதில் வச்சு செய்யலாங்க. சின்ன ஸ்டாண்டாக கொடுத்துருக்காங்க. இது அதே மாடலில் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் உயரமான ஸ்டாண்டாக இருக்குது இது. அடுத்து இது மில்கில் பாயில் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம 2 லிட்டர் வரை இதில் பாயில் பண்ணிக்கலாங்க. எப்பயுமே நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டும் வாங்கினாலும் டெமோ கொடுக்குறவங்க வந்து தாங்க அன்பாக்சிங் பண்ணி கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு டேமேஜும் இருக்கா இல்லைன்னு பார்த்து அவங்க தான் அன்பாக்சிங் பண்ணி டெமோ கொடுத்துட்டு போவாங்க. நம்மளே பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சுன்னா அது ஒரு இஷ்யூ ஆயிடுங்க. அதனால டெமோ கொடுக்குறவங்க தான் எப்பயுமே பேக்கிங் வந்து பிரிப்பாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எல்ஜி சர்வீஸ் ஃபீல்டு தாங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதனால நாங்கள் பயப்படாமல் பிரிச்சுட்டோங்க. இப்போ நமக்கு கிஃப்ட் பாக்ஸில் 2 கிளாஸ் பவுல் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் குக்கிங் பண்ணிக்கலாங்க. பாயில் பண்ணுறது, குக்கிங் பண்ணுறது எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். மைக்ரோ ஓவன் வாங்கணும் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு எப்போ இந்த ஆசை வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு லாக்டவுன் போட்டப்போ எங்களுக்கு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோங்க, எப்படியாச்சும் இன்ஷால்லா வாங்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா லாக்டவுன் டைம் எந்த ஒரு ஸ்நாக்ஸ் எதுவுமே கிடைக்கலங்க. வீட்டில் இருக்கும்போது ஏதாச்சும் வெரைட்டியாக சாப்பிடணும் எல்லாமே ஆசைப்பட்டிருப்போம். செகண்ட் லாக்டவுன் போய் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோங்க. அப்போயும் வாங்க முடியல. இப்போ தாங்க வாங்க முடிஞ்சுது. ஓவனில் ஸ்டஃபிங் சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரெசிபி வீடியோலாம் இன்னும் போடலைங்க. இதோட ஹஸ்பண்ட் தான் செஞ்சுருந்தாங்க. நம்ம மைக்ரோ ஓவனை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன ரெசிபீஸ்லாம் செய்யலான்னு ரெசிபி புக் கொடுத்துருந்தாங்க. இதில் நிறைய ரெசிபிஸ் இருந்துச்சுங்க. ஸ்நாக்ஸு, டின்னர் ஐட்டம்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு எல்லாமே நம்ம செய்கிறதுக்காக ரெசிபிஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அதுவும் போட்டிருந்தாங்க. இந்தியன் ரெசிபிஸ் தனியாக ஒரு புக் கொடுத்துருந்தாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி வீட்டில் கேக்கு, குக்கீஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாங்க. முக்கியமாக தம்பி பாப்பாலாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பீஸாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்ஷால்லா இனிமேல் தான் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நான் ஓவனில் செய்யும்போது உங்களுக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக வீடியோ ரெசிபிஸ் போடுறேங்க. பாருங்கள், நிறைய ரெசிபிஸ் இதில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.